Hello students, good morning. நம்ம இன்னைக்கு first lesson ஓட book back exercise பார்க்க போறோம். Take the page number 113. First one is filling the blank. Birds have wings which help them to fly. Birds-க்கு என்னப்பா இருக்கும்? Fly பண்றதுக்கு wings இருக்கும். Second one, ducks have webbed feet. Ducks-க்கு என்ன feet இருக்கும்? Webbed feet இருக்கும். Third one, a parrot has a curved beak. Parrot-க்கு என்ன beak இருக்கும்? Curved, வளைஞ்ச beak இருக்கும்னு சொல்றாங்க. Fourth one, birds which walk through shallow water are called wading birds. Shallow waterல நடந்து போற birds என்னன்னு சொல்லுவோம்? Wading birds அப்படின்னு சொல்லுவோம். Fifth one, flesh-eating birds have strong, sharp claws called strong. Flesh-eating birds ஓட claws என்ன சொல்லுவோம் சொன்னேன்? Talons. Talons. Okay. Then second woman, name two birds of each type. உங்களுக்கு பேர்ட்ஸோட டைப் கொடுத்துருக்காங்க, அதுக்கான ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் எழுத போறீங்க. ஃபர்ஸ்ட் ஒன், பேர்ட்ஸ் தட் ஃப்ளை லாங் டிஸ்டன்ஸ் பறக்கிற பேர்ட்ஸ் ஈகிள் அண்ட் வல்ச்சர். செகண்ட் ஒன், பேர்ட்ஸ் தட் கேனாட் ஃப்ளை பறக்கவே முடியாத பேர்ட்ஸ் பென்குயின் அண்ட் ஆஸ்ட்ரிச். ஃபோர்த் ஒன், பியர்ச்சிங் பேர்ட்ஸ் என்னது? க்ரோ அண்ட் ஸ்பேரோ. டேக் த பேஜ் நம்பர் 114. Fourth one, flesh-eating birds, eagle and kite. Fifth one, birds that can swim. Swim பண்ற birds என்னதுப்பா? Duck and swan. Okay. Then match the birds with the kind of beak it has. உங்களுக்கு birds கொடுத்துட்டாங்க, அதோட beak-ஓட நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. First one, eagle. Eagle-க்கு வந்துட்டு strong, sharp, hooked beak இருக்கும். woodpecker-க்கு strong and funnel shaped beak இருக்கும். ஹூப்பிக்கு எப்படி இருக்கும்பா? லாங் அண்ட் ஸ்லெண்டர் பீக் இருக்கும். பி ஆன்சர். ஸ்பாரோ ஃபோர்த் ஒன்க்கு இ ஆன்சர். ஷார்ட் அண்ட் ஹார்னி பீக் இருக்கும். தென் ஃபிஃப்த் ஒன் ஷாலோக்கு எப்படி இருக்கும்? ஃபிஃப்த் ஒன்க்கு ஏ ஆன்சர். ப்ராட் அண்ட் ஷார்ட் பீக் இருக்கும்னு சொல்றாங்க. ஓகே, பேஜ் நம்பர் 115. லெட் அஸ் ஹேவ் ஃபன்ல பாருங்க. ஃபிஃப்த் ரோமன், look at the beaks, identify the birds and write their names in the boxes provided. உங்களுக்கு beaks வச்சு இந்த bird identify பண்ண சொல்லிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னதுப்பா? parrot. செகண்ட் ஒன் woodpecker. ஃபோர்த் ஒன் hoopy. then fourth one vulture. fifth one duck. then circle the odd man out. odd one out நீங்க சர்க்கிள் பண்ண போறீங்க. உங்களுக்கு ஸ்விம்மிங் பேர்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதுல ஸ்விம்மிங் பேர்டு இல்லாததை நீங்க ரவுண்ட் பண்ணணும். டக், ஸ்வான், ஸ்பேரோல இது ஸ்விம்மிங் பேர்ட் கிடையாதுப்பா. ஸ்பேரோவை சர்க்கிள் பண்ணுவோம். தென் ஃபிளைட்லெஸ் பேர்ட்ஸ்ல ஈகிள் ஃபிளைட் பண்ணும். சரிதாப்பா? கிவி, ஆஸ்ட்ரிச் ஃபிளைட் பண்ணாது. தேர்ட் ஒன், கிரைன் ஈட்டிங் பேர்ட்ஸ். பீஜியன் அண்ட் பீகாக் வந்துட்டு கிரைன் ஈட்டிங் பேர்ட்ஸ். அவுல் வந்து ஃபிளஷ் ஈட்டிங் பேர்ட்ஸ். ஸோ அவுல் சர்க்கிள் பண்ணுங்க. ஃபோர்த் ஒன், க்ரோ, பென்குயின், ஸ்பேரோல பென்குயின் சர்க்கிள் பண்ணீங்கன்னா பியர்ச்சிங் பேர்ட்ஸ் கேட்டிருக்காங்க. பென்குயின் வந்து பியர்ச்சிங் பேர்ட் கிடையாது. ஃபிஃப்த் ஒன், ஈகிள், வல்ச்சர், பேரட்ல பேரட் ரவுண்ட் பண்ணும். ஏன்னா பேர்ட்ஸ் ஆஃப் ப்ரே. ஈகிள், வல்ச்சரும் ப்ரே சாப்பிடும். பேரட் வந்துட்டு நட்ஸு ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடும். ஓகே, இன் கிளாஸ் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். தேங்க்யூ.